ஹாய் குட்டீஸ், விலங்குகளின் பெயர்கள் பார்ப்போமா? ஷீப் ஆடு, ரைனோசஸ் காண்டாமிருகம், கேட் பூனை, டீர் மான். மான் யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லயன் சிங்கம், கோட் வெள்ளாடு, ராக்கோன் சச்சோனிமஸ், மங்கூஸ் கீரி. இதை நீங்க பார்த்திருக்கீங்களா? டைனோசஸ் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. மங்கி குரங்கு, கவ் பசு, பியோர் கரடி, ராட் எலி, கங்காரு உங்களுக்கு பிடிக்குமா? சிம்பன்சி மனித குரங்கு, டீர் மான், ஹார்ஸ் குதிரை. உங்களுக்கு குதிரை பிடிக்குமா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபாக்ஸ் நரி, ஸ்னேக் பாம்பு, crocodile முதலை, டிராகன், போலார் பியர் பனிக்கரடி, ஜீப்ரா வரிக்குதிரை, ஸ்மெல்லோடன், ஜிராஃபி ஒட்டகச்சிவிங்கி, ஒயிட் ராபிட் வெள்ளை முயல், எலிஃபண்ட் யானை, டாக் நாய், ஆப்பிரிக்கன் எலிஃபண்ட், ஒயிட் பிக் வெள்ளை பன்றி, கோலா பியர், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நான் போடுற அடுத்த வீடியோ வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி